மியூசிக் ப்ரொடக்ஷனில் எஃபெக்ட்ஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட். ஆனால் நான் எஃபெக்ட்ஸ்ன்னு சொன்னால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? ரீவர்ப், ப்ரெஷன், லிமிட்டிங், டிஸ்டார்ஷன் இதெல்லாம் தானே நினைக்கிறீங்க. பட் ஐ எம் நாட் டாக்கிங் அபவுட் தோஸ் எஃபெக்ட்ஸ். ஐ எம் டாக்கிங் அபவுட் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் லைக் ஒயிட் நாய்ஸ் எஃபெக்ட்ஸ். அதை பற்றி பார்க்கலாம். ஸோ வாட் ஆர் தீஸ் எஃபெக்ட்ஸ்? உங்களோட மியூசிக் ப்ரொடக்ஷனில் பேக்ரவுண்ட் லேயர்ஸில் நிறைய ஒயிட் நாய்ஸ் எலிமெண்ட்ஸ், நிறைய ட்ரான்சிஷன் எலிமெண்ட்ஸ் இருக்கணும். அப்போ தான் உங்களோட ட்ராக்குக்கு வந்து ஒரு ஹோலிஸ்டிக் சவுண்டிங் வரும். நம்ம ஒரு ட்ராக் கேட்கும்போது லைக் ஐ செட் பிஃபோர், நம்ம அட்டென்ஷன் எங்கே போகுதுன்னா இட் கோஸ் டு the lead, the vocals, the bass, the melody, the harmony backing, the rhythms. ஆனால் இதெல்லாம் தாண்டி பேக்ரவுண்டில் ஏகப்பட்ட விஷயம் போயிட்டுருக்கு டு மேக் ஆல் ஆஃப் திஸ் ஒர்க் டுகெதர். அதெல்லாம் தான் உங்களோட ஒயிட் நாய்ஸ், லைக் யுவர் ஒயிட் நாய்ஸ் டவுனர்ஸ், அப்லிஃப்டர்ஸ், ரிவர்ஸ் ஒயிட் நாய்ஸ், ட்ரான்சிஷன்ஸ், ஒயிட் நாய்ஸ், நான் டோனல் ஆம்பியன்சஸ், இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணால் தான் உங்களோட ட்ராக்குக்கு வந்து ஒரு ஃபில்ட் அண்ட் டீப் சவுண்டிங் வரும். ஸோ வாட் ஆர் தி காமன் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தட் யூ கேன் யூஸ் இன் யோர் ப்ரொடக்ஷன்? நீங்கள் வந்து ஒரு 8 bar செக்ஷன்லையோ இல்லைனா ஒரு 4 bar செக்ஷனில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இமீடியட்லி நீங்கள் ட்ரை பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, ட்ரை டு புட் அ ஒயிட் நாய்ஸ் டவுனர் at the beginning of the 4 bars and an uplifter at the end of the 4 bars. Instantly உங்களோட 4 bars or 8 bars வந்து ஒரு டைனமிக் மூவ்மெண்ட் வர ஆரம்பிச்சிடும். இது வந்து நீங்கள் எல்லா செக்ஷன்ஸுக்கும் நீங்கள் ட்ரை பண்ணும்போது இந்த ஒயிட் நாய்ஸ் அண்ட் SFX வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து என்ன உங்களோட ட்ராக்குக்கு ஆட் பண்ணுதுன்னு வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். ஸோ கீப் எக்ஸ்பெரிமெண்டிங் வித் திஸ் அண்ட் கீப் ப்ரொடியூசிங் கைஸ்.